ஃப்ரெண்ட்ஸ், பால் லட்டுக்கு தேவையான பொருட்கள்: ஏலக்காய், 1 கப் கடலை மாவு, 1 கப் பால், 1 கப் சர்க்கரை, முந்திரி, நெய். இப்போ ஒரு பவுல் எடுத்து நம்ம எடுத்து வச்ச கடலை மாவை எடுத்து அந்த பவுலில் போட்டுக்கோங்க. காசாத பச்சை பால் நம்ம வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து இதில் போட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு இட்லி மாவு பதத்தில் வரணும். அந்தளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நல்லா பாயில் பண்ணுங்கள். நல்லா ஹீட்டாக இருக்கா ஆயில்ட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ண அப்புறம் ஜல்லிக்கரண்டியை எடுத்து நல்லா மாவு அதில் நம்ம மிக்ஸ் பண்ண மாவு எடுத்து அதில் ஊற்றி நல்லா கரைச்சி விடுங்க. நல்லா சைடெல்லாம் தட்டி நல்லா கரைச்சி விடணும். இதை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. அரை வேக்காடு ஜஸ்ட்டு போட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அதை எடுத்துடணும். இல்லைனா உங்களுக்கு காரா பூந்தி கன்சிஸ்டன்சி வந்துடும், ரொம்ப ரஃப் ஆகிடும். ஸோ சாஃப்டாக தான் இது இருக்கணும், அது செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பாயில் பண்ணக்கூடாது இதை. இதே மாதிரி நம்ம ஒரு ஷிஃப்டாக வந்து போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அந்த ஒரு ஷிஃப்ட்டுக்கு முன்னாடியே என்ன பண்ணணும், கரண்டியை நல்லா வாஷ் பண்ணணும். அந்த ஜல்லிக்கரண்டியை நீங்கள் வாஷ் பண்ணலைன்னா அது அடியில் வந்து அது ஒட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வராது. ஸோ அதனால் ஒரு வாட்டியும் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். ஸோ இருக்கிற மாவு எல்லாத்தையும் இது மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் காஞ்சதும் முந்திரி இருக்குல்ல நம்ம எடுத்து வச்சது, அதை இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த ரோஸ்ட் பண்ண உடனே அதை எடுத்து நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கிற பூந்தியில் போட போகிறோம். அது கூட சிறிதளவு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க தட்டி. இந்த மிக்சர்லேருந்து இப்போ கொஞ்சம் எடுத்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க, குறப்பாக தான் இருக்கணும். இதுதான் வந்து ஒரு சின்ன டிப், லட்டு வந்து நல்லா ஷேப் வரத்துக்கு. இப்போ ஒரு பேனில் 1 கப் வாட்டர், 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டுமே வந்து சரிக்கு அளவு தான் இருக்கணும், தண்ணியும் சர்க்கரையும். அதை நல்லா கரைச்சி விட்டு ஒரு சின்ன கம்பி பதம் அளவு வந்தால் நம்மளுக்கு போதும். இப்போ இதோட நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூந்தி, நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பவுடர், இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுகர் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் நல்லா அதுக்குள்ளே ஏறும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அதை வந்து ஆற விடுங்க. ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்லேயே இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம 1 கப் கடலை மாவு எடுத்ததுக்கு 15 லட்டு இந்த மீடியம் சைஸில் நம்மளுக்கு வந்தது. ரொம்ப ஆற விட்டிங்கன்னா ஷேப் வராது. ஸோ அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. வெதுவெதுப்பான சூட்லேயே லட்டு பிடிச்சிருங்க. அவ்வளோதாங்க, நம்ம பால் லட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள்.